ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு டோரிமான் சாங் ரெடி பண்ணியிருக்கேன். அது நான் நோட்டில் தான் ரெடி பண்ணியிருப்பேன். நான் உண்மையாக தான் ரெடி பண்ண மாட்டேன். இப்போ பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். தள்ளி தாடி தள்ளி பார்த்தீங்களா நீங்கள்? நான் காமிச்சது கட்டிட்டேன் டாடி மேலே. டிஸ்கஸ் பண்ணிக்காதீங்க, ஓகேவா? டாடி தான், ஓகேவா? இந்த வீடியோ தான் நான் போடுவேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கும் நான் முன்னாடி சொல்கிறேன். இந்த லைக் பட்டனை கொடுத்து இந்த லைக் பட்டனை கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இன்னொரு வீடியோ பார்க்கணும்னா இங்கே கிளிக் பண்ணுங்க. சூப்பராக வந்துடும். நீங்கள் பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.